குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சின்ன குழந்தைங்களுக்கான கோல்டு காஃபுக்கான ஒரு ரெமெடி. என் பொண்ணுக்கு வந்து சின்ன வயசில் இருந்தே இந்த ஸ்லைட் வீசிங் மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து இருக்குது. இப்போ அவளுக்கு வந்து 6 இயர்ஸ் ஆகுது. அவளுக்கு எப்போ பாரு வந்து கோல்டு காஃபுன்றது வந்து கண்டினியூஸாக இருந்துகிட்டே இருக்கும், விட்டு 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 வரும். ஸோ அவளுக்கு நான் இது வந்து கொடுத்து அவளுக்கு ஒர்க் அவுட் ஆனங்காட்டி ஐ எம் ஷேரிங் திஸ் வித் யூ. இந்த ரெசிபி வந்து எங்கள் பாட்டி எனக்கு சொல்லி கொடுத்த ஒரு ரெசிபி. ஸோ நம்ம இதுக்கு என்னென்ன தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் அப்படின்றது வந்து பார்ப்போம். இது வந்து 10 கிராம் மிளகு, 10 கிராம் கிராம்பு எடுத்துருக்கிறேன், ஒரு 4 ஏலக்காய், ஒரு 10 கிராம் அளவுக்கு அதிமதுரம், சுக்கு 10 கிராமு, இது வந்து மாசிக்காய், இது ஜாதிக்காய் 1 வந்து உடச்சி வச்சுருக்கிறேன் நான். இது வந்து 3 நீல மஞ்சள், இன்னும் ஒரு 10 கிராம் அளவுக்கு நீல மஞ்சள் எடுத்துக்கோங்க. இது வந்து எடம்புரிக்காய் வலம்புரிக்காய்ங்க. இது வந்து அரிசி திப்பிலி, இது வந்து வசம்பு வந்து எப்பயும் ரொம்ப கம்மியாக எடுத்துக்கோங்க, ரொம்ப எடுக்க வேண்டாம். எல்லாமே 10 கிராமு. இது வந்து ஒரு 5 கிராம் அளவுக்கு எடுத்திங்கன்னா வந்து போதும். இப்போ இது எல்லாத்தையும் வந்து வறுத்து அரைக்க போகிறோம். ஒரு மீடியம் ஃப்ளேமில் இல்லை லோ ஃப்ளேமில் இதை வந்து ஒரு 7 to 8 மினிட்ஸ் வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணணும். இந்த மிளகெல்லாம் வந்து படப்படன்னு நல்லா வெடிக்கும், அது வரைக்கும் இது வந்து நல்லா ஃப்ரை பண்ணிடணும். இந்த சுக்கெல்லாம் வந்து தொட்டு பார்த்திங்கன்னா நல்லா இப்படி வந்து சூடாக இருக்கணும். சுக்கு, இந்த மாசிக்காய் இதெல்லாம் வந்து நல்லா ஹீட் வந்து உள்ளே இறங்கி இருக்கணும். அது வரைக்கும் இது வந்து நல்லா ஒரு 7 to 8 மினிட்ஸ் லோ டு மீடியம் ஃப்ளேமில் நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. இப்போ இது எல்லாமே வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ வந்து இதை எடுத்து நம்ம வந்து ஒரு பிளேட்டில் வச்சு நல்லா ஃபேனுக்கு அடியில் வச்சு நல்லா ஆற வைக்க போகிறோம். இப்போ இது நல்லா ஒரு ட்ரையான மிக்சியில் இது நல்லா ஆறுனது எல்லாத்தையும் எல்லா பொருளையும் எடுத்து உள்ளார போட்டு நல்லா அரைச்சி எடுத்துருங்க. இது நல்லா அரைச்சதுக்கப்புறம் இப்படி தாங்க வந்து இருக்கும். இது வந்து நல்லா மஞ்சள் எல்லாம் வந்து பெரிய பெரிய பொருளாக இருக்கும்போது மிக்சியில் வந்து போடும்போது படப்படப்படன்னு அடிக்கும். நீங்கள் ஒன்றா அதை நல்லா தட்டி உள்ளே போடுங்க, அப்படி இல்லைன்னா மிக்சியை வந்து ஃபஸ்ட்டு பல்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நல்லா அரைச்சி விடுங்க. நல்லா கலரி சுற்றி சுற்றி விட்டு நீட்டாக அரைச்சிங்கன்னா நல்லா இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வந்து வரும். இப்போ இதை வந்து எடுத்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் எடுத்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஷெல்ஃப் லைஃப் வந்து இதுக்கு 3 மந்த்ஸு. இதை வந்து எப்படி சாப்பிடணுன்றது வந்து இப்போ சொல்கிறேன். இப்போ இந்த அரைச்சி வச்ச பொருளை வந்துங்க 1 இயர் அண்ட் அபவ் இருக்கிற குழந்தைங்களுக்கு தான் நம்ம வந்து கொடுக்க முடியும். ஏன்னா நம்ம வந்து இதில் வந்து தேன் சேர்த்த போகிறோம். பிலோ 1 இயர் கிட்ஸுக்கு வந்து தேன் வந்து சேர்த்தக்கூடாது. அப்படி உங்களோட குழந்தை பிலோ 1 இயராக இருக்குது அப்படின்னா இதை எப்படி கொடுக்கணும் அப்படின்றத நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ 1 இயர் அண்ட் அபவ் இருக்கிற குழந்தைங்களுக்கு எப்படி இதை கொடுக்கணுன்றதை வந்து சொல்கிறேங்க. ஜஸ்ட் ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து உங்களோட கையில் வந்து போட்டுக்கோங்க. ஹேண்ட் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் சுத்தமான பியூர் தேன் வந்து யூஸ் பண்ணுங்கள். அது ஜஸ்ட் ஒரு 2 இல்லைன்னா 3 ட்ராப் அளவுக்கு தேனை எடுத்து அதை நல்லா கையிலேயே இப்படி நீங்கள் வந்து நல்லா குழப்பி விட்டுருங்க. தேன் வந்து இட் இஸ் வெரி குட் ஃபார் கோல்ட் அண்ட் காஃப். அது மாதிரி இதை ட்ரையாக வந்து குழந்தைங்களால சாப்பிட முடியாது. அதனால் நீங்கள் நல்லா தேனில் வந்து இப்படி நல்லா குழப்பி விட்டு இதை வந்து வாயில் வச்சு விட்ருங்க. இது நல்லா இப்படி கையில் எடுத்து வாயில் வச்சு விட்ருங்க. உங்களுக்கு இன்னும் கூட கொஞ்சம் ஃப்ளோவியாக வேணும்னா இன்னும் ஒரு சொட்டு தேனும் கூட வந்து போட்டுக்கோங்க. இந்த மிக்சரை வந்துங்க எம்டி ஸ்டொமக்கில் வந்து கொடுக்க பாருங்கள். ஆஃப்டர் ப்ரஷ் பண்ணதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு வந்து இதை கொடுத்தீங்கன்னா இதோட எஃபெக்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் டூ மோட்டிவேட் மீ. தேங்க்யூ ஸோ மச். ஏதாச்சும் ரீசன்னால் உங்களால் இந்த ரெசிபி பண்ண முடியலன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நானே உங்களுக்கு பர்சனலாக செஞ்சு உங்களுக்கு கொரியர் பண்ணி வைக்கிறேன். இப்போ ஃபர்தர் என்கொயரிஸ் எனக்கு கால் பண்ணுங்கள், அப்படி இல்லைனா மெசேஜ் பண்ணுங்கள். தேங்க்யூ.